நல்லவர். ஆண்டவரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலவேளையிலும் எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒரு விசை கண்களை மூடி தெய்வ சமூகத்தை நம்ம நோக்கி பார்க்கலாம். தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, பரிசுத்தரே, புது படைப்பாய் மாற்றுமாய், புதிதாக்கும் பரிசுத்தரே, புது படைப்பாய் மாற்றுமாயா, உடைத்து விடும் ஒரு மாற்றம், உடைத்து விடும் ஒரு மாற்றம், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆண்டவரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் மகிமையின் கூடாரங்கள் ஊழியங்கள் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒரு விசை கண்களை மூடி தெய்வ சமூகத்தை நோக்கி பார்க்கலாம். பரிசுத்தரே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலவேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக உதவின எபனேசர், இனிமேலும் நீர் உதவ நீர் வல்லவராய் இருக்கிறீர் தாப்பனே. இந்த காலவேளையிலும் எங்க அப்பாவின் முகத்தை ஏறெடுத்து பார்க்கிறோம், நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்து சொல்லியிருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். தெய்வ ஆவியானவர் எங்களோடு பேசுவீராக. பரிசுத்த ஆவியானவர் சபைகளுக்கு என்ன பேச விரும்புகிறீரோ, பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன பேச விரும்புகிறீரோ, இந்நாளிலும் ஆவியானவர் எங்களோடு பேசுவீராக. We yield to the move of the Holy Ghost, Lord. ஒரு விசை கூட எங்களோட ஆவி ஆத்மா சரீரத்தை முற்றிலுமாக ஒப்புக் கொடுக்கிறோம், ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்கிறோம். தெய்வ ஆவியானவர் பேசுவீராக. Not by enticing words of man's wisdom, but in demonstration of spirit and power, Lord. Hallelujah. நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அடினை தாழ்த்து ஒப்புக் கொடுக்கிறேன். அடினை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. பரிசுத்தப்படுத்துங்க. கேட்கிற ஒவ்வொரு செவிகளையும் ஆயத்தப்படுத்துங்க. நல்ல நிலமாக மாற்றுவீராக ராஜா. வார்த்தைகள் 30, 60, 100 அது கனி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். 6 மாதங்கள் முடிந்து 7வது மாதத்திற்குள் கர்த்தர் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஒரு பரிபூர்ணமான மாதம். ஆமென், ஹல்லேலூயா. இந்நாளிலும் ஆவியானவருக்கு சபைக்கு பேசுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம வசனத்துக்கு நேராக திரும்பலாம். நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் வசனங்கள் 15 28 வரைக்கும். நியாயாதிபதிகள் புத்தகம் 16ஆம் அதிகாரம் வசனங்கள் 15 28 வரைக்கும். அப்பொழுது அவள் அவனை பார்த்து, உன் இருதயம் என்னோடிராதிருக்க உன்னை சிநேகிக்கிறேன் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்?
நீ இந்த 3 விசையும் என்னை பரியாசம் பண்ணினாய் அல்லவா? உன்னுடைய மகாபலம் எதினாலே உண்டாயிருக்கிறதென்று எனக்கு சொல்லாமற் போனாயே என்று சொல்லி, இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டிக் கொண்டிருக்கிறதினால் சாகத்தக்கதாய் அவன் ஆத்துமா விசனப்பட்டு தன் இருதயத்தை எல்லாம் அவளுக்கு வெளிப்படுத்தி, சவரகன் கத்தி தன் தலையின் மேல் படவில்லை. நான் என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயன் ஆனவன். என் தலை சிரைக்கப்பட்டால் என் பலம் என்னை விட்டு போம். அதனாலே நான் பலட்சியமாகி மற்ற எல்லா மனுஷரைப் போலவும் ஆவேன் என்று அவளிடத்தில் சொன்னான். அவன் தன் இருதயத்தை எல்லாம் தனக்கு வெளிப்படுத்தினதை தெலீலாள் கண்டபோது அவள் பெலிஸ்தரின் அதிபதிகளுக்கு ஆள் அனுப்பி, இந்த ஒரு விசை வாருங்கள், அவன் தன் இருதயத்தை எல்லாம் எனக்கு வெளிப்படுத்தினான் என்று சொன்னாள். அப்பொழுது பெலிஸ்தரின் அதிபதிகள் வெள்ளிக்காசுகளை தங்கள் கையிலே எடுத்துக்கொண்டு அவளிடத்துக்கு வந்தார்கள். அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் 7 ஜடைகளையும் சிறப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தியர் உன் மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல் உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள். அவன் தலைமயிர் சிரைக்கப்பட்ட பின்பு திரும்பவும் முளைக்கத் தொடங்கிற்று. பெலிஸ்தரின் பிரபுக்கள் தம்முடைய பகைஞனாகிய சிம்சோனை நம்முடைய தேவன் நம்முடைய கையிலே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனாகிய தாகோனுக்கு ஒரு பெரிய பலி செலுத்தவும் சந்தோஷமும் கொண்டாடவும் கூடி வந்தார்கள். ஜனங்கள் அவனை கண்டவுடனே, நம்முடைய தேசத்தை பாழாக்கி நம்மில் அநேகரை கொன்று போட்ட நம்முடைய பகைஞனை நம்முடைய தேவன் நமது கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனை புகழ்ந்தார்கள். இப்படி அவர்கள் மனமகிழ்ச்சியாய் இருக்கும்போது, நமக்கு முன்பாக வேடிக்கை காட்டும்படிக்கு சிம்சோனை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்றார்கள். அப்பொழுது சிம்சோனை சிறைச்சாலையிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக வேடிக்கை காட்டினான். அவனை தூண்களுக்கு நடுவே நிறுத்தினார்கள். சிம்சோன் தனக்கு கைலாக கொடுத்து நடத்துகிற பிள்ளையாண்டானோடே வீட்டை தாங்குகிற தூண்களிலே நான் சாய்ந்து கொண்டிருக்கும்படி அவைகளை நான் தடவி பார்க்கட்டும் என்றான். அந்த வீடு புருஷராலும் ஸ்திரீகளாலும் நிறைந்திருந்தது. அங்கே பெலிஸ்தரின் சகல பிரபுக்களும் வீட்டின் மேல் புருஷரும் ஸ்திரீகளுமாக ஏறக்குறைய 3000 பேர் சிம்சோன் வேடிக்கை காட்டுகிறதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் 2 கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழி வாங்கும்படி இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, பலப்படுத்தும் என்று சொல்லி. Praise God. Amen. இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, பலப்படுத்தும் என்று சொல்லி ஆமென் சிம்சோன் முறையிடுகிறான். கவனமாக கேளுங்கள் தெய்வச்சனமே. சிம்சோன் தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு பாத்திரம். சிம்சோன் தேவனால், தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரம். ஆமென். எப்பொழுதெல்லாம் அந்த ஆவி இறங்கினதோ அவன் வல்லமை வெளிப்படுத்தினான். அவன் பலத்த கிரியைகளை செய்து காண்பித்தான். அந்த பெலிஸ்தர் கையிலிருந்து தன்னுடைய ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை அவன் மீட்டெடுத்தான். சிம்சோன் பிறப்பதற்கு முன்பாக தெய்வ ஆவினவர் பெற்றோரிடம் வந்து சிம்சோனை குறித்து தெளிவாக பேசினார்கள். அவன் எப்படிப்பட்டவன், அவன் அபிஷேகம் என்ன, ஆமென், அவன் நசரேன் என்று அவன் அழைக்கப்படுவான். ஆமென். He was a Nazarene. Hallelujah. அப்படியாக அழைக்கப்பட்ட ஒரு தேவனால் தெரிந்து கொள்ள ஒரு பாத்திரம். இந்த கடைசி நாட்களிலும் நம்ம அநேகர் அப்படியா தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தெய்வ சித்தத்தை நிறைவேற்றுகிற பாத்திரங்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். இந்த வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கிற வேளையிலே ஆமென், அநேக ஊழியர்கள் நீங்க பின்வாங்கி இருக்கலாம், அநேகர் விழுந்திருக்கலாம். எனக்கு இந்த ஊழியமே வேண்டாம் என்ற ஒரு நிலையில் காணப்படலாம்.
இந்த நாளிலும் இந்த 7வது மாதத்திலும் இந்த முதலாவது நாளிலே பரிசுத்தாவின் நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். விழுந்து போன ஊழியர்களும் விழுந்து போன ஊழியங்களும் மீண்டுமாக எழுப்பும்படியாக இந்த கடைசி காலத்திற்கு என்று அவர்களை ஸ்தாபிக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். இந்நாளில் சிம்சோனை கொண்டு நம்ம ஒவ்வொருத்தரும் ஆவியானவர் பேசுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வாசித்த பகுதியிலே சிம்சோனுடைய வீழ்ச்சியை நாம் நன்கு அறிந்து கொள்கிறோம். பிசாசன் சூழ்ச்சிக்காரன், அவன் தந்திரக்காரன். அவன் உடனடியாக எந்த ஒரு காரியத்தையும் அவன் செய்ய மாட்டான். சிம்சோனுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். கொஞ்சம் கொஞ்சமாக தெலீலாளை கொண்டு அவன் நெருக்கி நெருக்கி நெருக்கி, அந்த வசனம் சொல்லுகிறது, அவன் ஆத்மா சாகத்தக்கதாய் அவன் ஆத்மா விசனப்பட்டு விட்டது. அநேகர் ஒருவேளை நீங்கள் அதே நிலை காணப்படலாம். நான் உயிர் வாழுகிறது போல நான் செத்து விடலாம், இந்த ஊழியம் எனக்கு வேண்டாம், I am not able to proceed further in this ministry. என்னால் தெய்வ சித்தத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு பாரங்கள், சுமைகள், கஷ்டங்கள், வேதனைகள் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை அவன் சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தைகள் உங்கள் இருதயத்திற்குள்ளாக ஆழமாக பதித்துக் கொண்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. சிம்சோன் அப்படியாக அவன் ரகசியத்தை சொல்லிவிடுகிறான். அவன் ஆத்மா விசனப்பட்டு ஆமென் இந்த காரியத்தை அவன் சொல்லிவிடுகிறான். அந்த அவன் தலை மயிரில் இருக்கிற ரகசியத்தை சொல்லிவிடுகிறான். அப்போ தெலீலா சொல்லுகிறார், இந்த ஒரு விசை நீங்க வாங்க, one more time you come, Samson has revealed his secret. வசனம் சொல்லுகிறது, அவன் தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் 7 ஜடைகளும் சிறைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினால் அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தரின் மேல் வந்து விட்டார்கள் என்றான். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள். ஆமென். அவன் தலைமயிர் சிறைக்கப்பட்ட பின்பு, ஆமென், நம்ம சிம்சோனோட வீழ்ச்சியும் சபை வீழ்ச்சியும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியும். இந்த கடைசி காலத்திலே நம்ம எழுப்புதலுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உலகம் எங்கிலும் எழுப்புதலுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசு வருகிறார், இயேசு சமீபமாக இருக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆமென். ஆனாலும் இயேசு எதற்காக வருகிறார்? ராஜாதி ராஜாவாக மணவாட்டிக்காக வருகிறார். ஆனால் மணவாட்டி இந்த நாட்களில் எந்த நிலையில் உள்ளது என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிசாசான் அவன் சூழ்ச்சிக்காரன், அவன் தந்திரக்காரன். அவன் கொஞ்சம் கொஞ்சமாய் நெருக்கி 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 அப்படியாக சபைக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகங்கள், வல்லமைகள் எல்லாவற்றையும் அவன் நீக்கிவிட்டான். இந்த இடத்துல அவன் தலைமயிர் 7 ஜடைகளை, ஆமென், ஹல்லேலூயா, 7 ஜடைகளும் சிறைப்பித்து, it denotes the fullness of the Spirit of God. சிம்சோன் ஒரு மாதிரியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு ஒருவர் தான் அந்த ஆவின் நிறைவை பெற்றவராய், he came in the fullness of the Holy Spirit. Amen. Thank you Jesus, thank you Jesus. இந்நாளில் மிக முக்கியமாக சிம்சோன் ஒரு வீழ்ச்சியும் அவன் கடைசியாக ஜெபித்த ஜெபம், ஒரு விசை என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும் என்று நம்ம நாளிலே இந்த காரியங்களை தியானித்து நம்ம தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க போகிறோம். அடுத்தது இந்த கடைசி காலத்தில் இருக்கிற தீர்க்க தரிசன ஊழியங்கள். ஆமென், ஹல்லேலூயா. அவன் 2 கண்கள் பிடுங்கப்பட்டவனாய் இருக்கிறான். புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது, உன் கண் வெளிச்சமாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். Amen. Which means if 2 eyes are removed or blind, the entire body becomes useless. Amen. அப்படிதான் சபை கொடுக்கப்பட்ட ஊழியங்கள், ஆமென், தீர்க்கதரிசன ஊழியங்கள், அப்போஸ்தல ஊழியங்கள்,
இந்த 2 பிரதான ஊழியங்கள் தான் சபைக்கு அஸ்திபாரமாக கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த கடைசி காலத்திலே அதை கர்த்தர் மீண்டுமாக உயிர்ப்பிக்கும்படி விரும்புகிறார். இழந்து போன அந்த 5 வகை ஊழியங்களை கர்த்தர் மீண்டுமாக ஸ்தாபிக்கப் போகிறார். அதை முதல் நம்ம நன்று அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்து நம்ம அறிந்து தெய்வ சமூகத்திலே காத்திருந்து இந்த நாட்களிலே அதை மீண்டுமாக நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக அழைக்கப்பட்ட அநேகர் உண்டு. சிம்சோனை போல அழைக்கப்பட்டவர்கள் அநேகர் உண்டு. ஆனாலும் அந்த ஊழிய தரிசனங்களை இழந்தவர்களாக நம்ம காணப்படுகிறோம். வீழ்ச்சி அடைந்து விழுந்து போய் ஏதோ ஒரு ஊழியம் செய்து ஓட்டத்தை முடித்து விட வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஸ்டாப் என்று கர்த்தர் சொல்கிறார். Stay where you are. அவருடைய சத்தத்தை மீண்டுமாக கேட்டு அவர் தெரிந்து கொண்ட பாதையிலே நம்ம மீண்டுமாக வரும்படியாக இந்த 7வது மாதத்திலே கர்த்தர் இந்த சந்தர்ப்பத்தை மீண்டுமாக கொடுக்கிறார். ஆமென். அவன் கண்கள் பிடுங்கப்படுகிறது, தலைமயிர் சுரைக்கப்படுகிறது, கை விலங்கு போடப்பட்டவனாய் மாவரைக்க வைக்கப்படுகிறான். The total purpose of the calling is changed. எந்த நோக்கத்தோடு சிம்சோன் அழைக்கப்பட்டானோ அதை இழந்தவனாய், ஒரு வேடிக்கை பொருளாய், கையிலாக போட்டவனாய் அவன் காணப்படுகிறான். He is totally bound. Thank you Jesus. ஆவினர் ஆதங்கத்தோடு நம்மளோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. Hallelujah. தெய்வ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஆமென், உங்கள் இருதயத்தை நீங்கள் ஒப்பு கொடுங்க. சிந்தித்து பாருங்கள், நான் எந்த ஓட்டத்தில் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேடிக்கை பொருளாய் இருக்கிறேனா அல்லது தெய்வ சித்தத்தை நிறைவேற்றுகிற பாத்திரமாய் நான் காணப்படுகிறேனா? Thank you Jesus. To retrospect where we are and what we are doing for the kingdom purpose, for the fulfillment of the kingdom purpose. கர்த்தர் எதுக்கு சபை கொடுத்திருக்கிறார்? கர்த்தர் எதற்கு ஊழியங்களை கொடுத்திருக்கிறார்? என்னோட அழைப்பு என்ன? நான் எந்த ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறேன்? நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணத்தை நம்ம சோதித்து அறியும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். To set right from the foundation. மீண்டுமாக கட்டி எழுப்பும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். எப்படி தெலீலாள் கடைசிக்கு சொல்கிறார், ஒரு விசை நீங்க வாங்க. அவன் தன் ரகசியத்தை சொல்லிவிட்டான். அதே போல்தான் அவன் சிம்சோன் எல்லாவற்றையும் இழந்தவனாய் அவன் சொல்லுகிறான், ஒரு விசை நினைத்தரலும், ஒரு விசை நினைத்தரலும். 7வது மாதம் 1வது நாளிலே பரிசுத்த ஆவியானவர் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். ஒரு விசை நீங்க கேளுங்க, ஒரு விசை நினைத்தரலும் ஐயா, ஒரு விசை என்னை பலப்படுத்தும், மீண்டுமாக என்னை எழும்ப எனக்கு பலப்படுத்தும். எழும்பி நின்று தெய்வ ராஜ்யத்தின் சித்தத்தை நிறைவேற்றி என் ஓட்டத்தை முடிக்கிற ஒரு ஊழியமாக எங்களை மாற்றியறலும். ஹல்லேலூயா. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. Hallelujah. Hallelujah. நம்ம கடைசி காலங்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சூழ்ந்து நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அவருடைய வருகைக்கு ஆமென் எல்லாம் ஆயத்தமா இருக்கிறது என்று அது வெளிப்படையாக உணர்த்தி கொண்டிருக்கிறது. பிசாசானவனும் தன் ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும்படியாக அவன் மிக துரிதமாக காரியங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறான். Lere heini mante, baurini heini manto, lere heini mante. Hallelujah. Thank you Jesus. Thank you Jesus. இந்த நாளிலே இந்த கடைசி கால ஊழியங்களில் தீர்க்கதரிசனத்தின் பங்கு என்ன? Why are prophets called for the end times? What is the role in the end times? Amen. Hallelujah. Hallelujah. Thank you Lord. அவர் அதை பேச விரும்புகிறார், ஊழியங்களோடு பேச விரும்புகிறார். Thank you Jesus. Thank you Jesus. Thank you Lord. பரிசுத்த நீங்க இருக்கிற இடத்துல பரிசுத்த அவனை விட்டு கொடுங்க. ஆவியானவர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். Just let yourself to the move of the Holy Ghost in your place. He is capable of restoration. And he wants you to restore back in your calling. உங்களை அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்திக் கொண்டு அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய்
பொறுமையோடு ஓடும்படியாக, பந்தை பொருளை பெற்றுக்கொள்ளும்படியாக ஓடும்படியாக இந்த காலை வேளையிலே பரிசுத்தவர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. Thank you Jesus. Thank you Jesus. தீர்க்க தரிசன ஊழியத்திற்கென்று அநேக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் அந்த தரிசனத்தை இழந்தவர்களாய், வழி விலகி போய், முடங்கி போய், எழும்ப முடியாதபடிக்கு பிசாசன் அப்படியே முடக்கி வைத்திருக்கிறான். நாளிலே அந்த முடக்கத்தை கர்த்தர் உடைத்து போடுகிறார். Amen. In the mighty name of Jesus. Be loosened in the name of Jesus. Be loosened in the name of Jesus. வைராக்கியமாக ஒரு கடைசி கால தீர்க்க தரிசன சந்ததியை கர்த்தர் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ஜாதிகளையும் ஜனங்களையும் தேசங்களையும் விடுதலை செய்யும்படியாக கர்த்தர் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். Amen. Hallelujah. Hallelujah. What we need is the fullness of the Holy Spirit. Amen. ஏசாயா 11 அதிகாரம் 2 வசனத்திலே ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர், ஆலோசனையும் பலனும் அருளும் ஆவியானவர், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருப்பார். ஆமென். தெய்வ பிள்ளைகளே, ஊழியர்களே, விசுவாசிகளே, ஹல்லேலூயா, சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் எல்லாரோடும் ஆவியின் நாளிலே பேசுகிறார். Ask for the fullness of the Holy Ghost. Amen. Hallelujah. சபை ஒரு வேடிக்கை ஸ்தலம் அல்ல, ஒரு வேடிக்கை பொருள் அல்ல. தேவ வல்லமை வெளிப்படுத்துகிற ஒரு ஸ்தலம். இந்த புறஜாதிகள் மத்தியிலே இந்த கடைசி காலத்திலே நம்ம ஊழியத்தை செய்ய வேண்டுமானால் we need the fullness of the Holy Spirit. சிம்சோன் ஒரு மாதிரியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் பிசாசன் வஞ்சித்து ஒரு தெலலை ஏற்படுத்தி அவனை விழச் செய்தான். ஆனால் இந்த கடைசி காலத்திலோ ஆமென், கர்த்தர் மீண்டுமாக உங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். இந்த 7வது மாதத்திலே, இந்த நிறைவான மாதத்திலே நிறைவான ஆவியானவர் ஆமென் நிறைவாக நிரப்பும்படியாக, தேவ பிள்ளைகளை நிரப்பும்படியாக, அபிஷேகிக்கும்படியாக அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். மௌரிரி ஹைனிமான்டே லேரே ஹைனிமான்டோ ஷாததர இயேசுவின் நாமத்தினால் எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரைஸ் அப் இன் தி நேம் ஆஃப் ஜீசஸ், ரைஸ் அப் இன் தி நேம் ஆஃப் ஜீசஸ். லேரே விழுந்து போன ஊழியர்கள் எழுப்பப்படுவார்கள். ஹல்லேலூயா. நம்முடைய பேச்சும் மூச்சும் எல்லாமே ஆமென் பரிசுத்த ஆவியின் நிறைவு, the fullness of the Holy Ghost. Amen. Hallelujah. Thank you Jesus. Thank you Jesus. ஏன் நம்ம சபைகளில் ஊழியங்களில் நம்ம மற்ற நிறைய ஆக்டிவிட்டிஸை கொண்டு வருகிறோம்? ஒரு வேடிக்கை ஸ்தலம். It has become an entertainment spot. Amen. அந்த பரிசுத்தாவின் நிறைவுக்கு நாம் கவனம் செலுத்த முடியாமல் மீதி எல்லா காரியம் சபைகளாக கொண்டு வருகிறோம். But we lose focus on the 7 spirits of God. Amen. Hallelujah. அந்த நியாயாதிபதிகள் பகுதியிலே ஒரு பிள்ளையாண்டான் தான் கைத்தாங்களாக கொண்டு வருகிறான். இந்த கடைசி காலத்திலும் அப்படியாக கர்த்தர் சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் மத்தியிலே ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். 7வது மாதத்திலே இதை கேட்டுக் கொண்டிருக்கிற ஜனமே, ஆமென், சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நீங்கள் தாகத்தோடு தேவ சமூகத்தில் வாங்க. ஆமென். Lord, I need the fullness of the Holy Spirit. I need the spirit of might. Amen. Hallelujah. இந்த வஞ்சித்துக் கொண்டிருக்கிற நாட்களில் பிசாசன் வாலிபர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். நமக்கு எல்லாம் தெரியும். We do not keep repeating now. எப்படி சிறு பிள்ளைகளை, வாலிபர்களை அவன் மயக்கி வைத்திருக்கிறான். டெலிலாவின் ஆவி. அதை எதிர்க்க வேண்டுமானால், amen, we need the fullness of the Holy Spirit and we need to operate in our calling. நம்முடைய அழைப்பிலே நின்று, ஸ்தானத்திலே நின்று அந்த அபிஷேகத்துடன் செயல்படும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஒவ்வொரு ஊழியர்களும் சபைகளும் இதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். It's a prophetical message this day. Amen. சபைக்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள். We no need any more entertainment. Amen. இன்னொரு 5-6 மாதங்கள் கிறிஸ்மஸ் வருகிறது. We totally change the focus. கர்த்தருக்கு சித்தமானால் இந்த பண்டிகை நாட்களில் பரிசுத்தாவின் அபிஷேகத்திற்காக, நிறைவுக்காக ஊழியங்கள் பிரயாசப்படுங்கள், பிள்ளைகளை வழி நடத்துங்கள். Amen. That is what we need to do. We need to change. Amen.
ஹல்லேலூயா. இந்த பூமியிலே மனிதர்கள் சகல அதிகாரத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். See, the Holy Spirit is a very gentle person. He doesn't force you to do anything. Amen. Hallelujah. He gives you options. You choose it. Amen. இனி கர்த்தருக்காக நான் வைராக்கியமாக எழும்ப போகிறேன். இனி நான் வைராக்கியமாக கர்த்தருக்காக வாழ போகிறேன். கர்த்தர் பிணைகாசை பார்த்து கொண்டிருக்கிறார். அசுத்தம் இடந்த இடத்திலே ஆமென் அவன் வைராக்கியம் கொண்டவனாய் எழும்பினான். எத்தனை வாலிப பிள்ளைகள் இந்த நாளில் எழும்ப முடியும்? கர்த்தர் உங்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறார். He is calling you, dear child, dear young man. He is calling you. இந்த உலகத்தின் இச்சைகள், ஆசபாசங்கள் இதெல்லாத்தையும் விலக்கி பிரித்தெடுக்க ஒரு பாத்திரமாக நீ காத்திருப்பாயானால் இந்த மாதத்திலே அந்த ஆவியின் நிறைவை நீ பெற்றுக்கொள்வாய். And when you operate in the power of the Holy Ghost, there need not to have any entertainment. Amen. No need for any stages and no need for any dancing. It is the power of the Holy Ghost that will manifest in you. அப்படிப்பட்டதான ஒரு வைராக்கியமான சொந்ததையை கர்த்தர் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். All we need to do is submit and say, Lord, do it one more time. ஒரு விசை நினைத்தருளும், ஒரு விசை பலப்படுத்தலும். நான் உமக்காக வைராக்கியமாக எழும்ப போகிறேன். Thank you, Holy Spirit. Thank you, Jesus. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அந்த கோர சிலுவையிலே எனக்காகவும் உங்களுக்காகவும் அவர் மரித்தார். இந்த பூமியை சுதந்திரங்கள் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். That was a command, instruction given to Adam. Amen. To rule over, to take dominion. கேளுங்க, அவனை கேளுங்க, பலப்படுத்துங்க, அந்த அதிகாரத்தினால் என்ன நிரப்புங்க. It is from God. நீங்க படிக்கிற இடத்துல, ஸ்கூலா இருக்கலாம், காலேஜா இருக்கலாம், வேலை ஸ்தலத்திலே தெய்வ வல்லமை வெளிப்படுத்துகிற பாத்திரங்களாக, wherever you are placed, be a vessel to manifest the power of God. Amen. சிம்சோன் இழந்ததை இந்த கடைசி காலத்திலே இந்த வாலிப சந்ததியை அது பெற்றுக்கொள்ளும்படியாக. Thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Jesus. வசனத்தில் வாசித்தோம், சிம்சோன் மயக்கினால். ஆமென். கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனம் சொல்லுகிறது, புத்தி இல்லாத கலாத்தியரே உன்னை மயக்கினவன் யார்? Who bewitched you? Hallelujah. Hallelujah. And that is the reason for the present state of the church. ஒரு மயங்கின நிலையிலே ஆமென் சபை காணப்படுகிறது. நித்திரை அடைந்து போய் மயங்கி போய் தேவ வல்லமை இழந்ததாக காணப்படுகிறது. ஆமென். ஹalleluya. ஆனால் சபை கர்த்தர் அதற்கு கொடுக்கவில்லை. அந்த கோர சிலுவையிலே தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தி, விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தி ஒரு மகிமையான வல்லமையான சபையை நம்ம கையிலே கொடுத்தார். இந்த சபையிலே அலங்காரம் இருந்தது. There were 9 gifts of the Holy Spirit, the 7 spirits of God, and the 5-fold ministry. இதெல்லாம் சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. Nobody wants to talk this now. எங்கே அந்த 5 ஊழியங்கள், எங்கே அந்த 9 வரங்கள், எங்கே அந்த 7 கர்த்தருடைய ஆவியானவரின் செயல்? இதுதான் இனி நம்மளோட ஃபோக்கஸ் இருக்கணும். Any ministry, any child of God, your focus should be on this. நான் எந்த அளவுக்கு அலங்கரிக்கப்பட விரும்புகிறேன், நீங்க எந்த அளவுக்கு விரும்புகிறதோ அந்த அளவுக்கு தான் ஆவியானவர் ஊற்றப்படுவார். ஆமென். ஹல்லேலூயா. வளைகுடா பகுதியிலே ஆமென் கர்த்தர் எங்களை உடைத்து உருவாக்கி, ஆமென், ஹல்லேலூயா. See, that formation is very important. To be formed in Christ. அநேக காரியங்களை அவனை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. தெய்வ சத்தத்தை நம்ம தெளிவாக கேட்க பழக வேண்டும். To hear diligently the word of God and to move in the will of God. Amen. Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Lord. ஒவ்வொரு இருதயத்தோடும் மிக தெளிவாக பரிசுத்த ஆவியானவர் இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு விழுந்து போன சிம்சோன் கடைசியாக கேட்கிறான், ஒரு விசை என்னை நினைத்தருளும்,
ஒரு விசை என்னை பலப்படுத்தும். இந்த 7வது மாதத்திலும் 1ஆம் தேதியிலே ஒவ்வொருத்தரும் ஆவியானவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். Amen. Let the past be past. இந்த 6 மாதங்கள் அல்லது 2023 வருடம் 6 மாதங்கள் வரைக்கும் என்ன நடந்ததோ போகட்டும். At least now get back into restoration. Tell God, ஒரு விசை என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும் ஐயா. உமக்கு உகந்த பாத்திரமாக, ஒரு கனமான பாத்திரமாக என்னை உருவாக்கி எடுத்து என்னை நிரப்பும். என் பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டும். கடைசியாக தீர்க்கதரிசன ஊழியம். ஆமென். பரிசுத்த ஆவியானவர் எங்களை இந்த ஊழியத்திலே ஆமென் எங்களை வழி நடத்தி வருகிறார். The training was very tough. நாளிலே நான் அது சுருக்கமாக சொல்லி விடுகிறேன். இனி வருகிற நாட்களில் இதை மையப்படுத்தி கடைசி கால தீர்க்கதரிசன ஊழியங்கள், அதை குறித்து அநேக காரண கர்த்தர் பேசியிருக்கிறார், வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆமென். அது நாங்கள் ஒவ்வொரு எபிசோட்ஸாக அதை நாங்கள் அதை தேவ பிள்ளைகளுக்கு, ஜனங்களுக்கு அதை பகிர்ந்து கொடுக்க விரும்புகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. இதனால சுருக்கமாக இந்த ப்ராஃபெட்டிக் குறித்து பேசி நம்ம ஜெபித்து முடிக்க போகிறோம். ஹல்லேலூயா. Who are the end time prophets, and what is the role in the restoration or in the revival? Amen. எப்படி உருவாக்கப்பட வேண்டும்? Hallelujah. There's a clear training phase for the prophetical ministry. நீங்க அநேக தரிசனங்களை பார்த்து கொண்டிருக்கலாம். It starts with such kinds of visions and dreams. எனக்கு தீர்க்கதரிசனம் அழைப்பு உண்டு, என்னை தீர்க்கதரிசன ஊழியர் கர்த்தர் அழைத்திருக்கிறார் என்று நீங்கள் உணர்ந்திருப்பீர்களானால், ஆமென், இன்னும் அந்த ஊழியத்தில் பலப்படும்படியாக இந்த கடைசி கால ஊழியத்திலே கர்த்தருடைய வாயாக you are the mouthpiece of God. உள்ளதாக ஒரு கலப்படம் இல்லாமல் அப்படியாக பேசுவதற்கு தான் தீர்க்கதரிசிகள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். And specifically for the end times, it's a very specific calling. Amen. Hallelujah. Hallelujah. எலியா பலிபீடத்தை ஸ்தாபித்தான். So it starts from the rebuilding of altar. Amen. Hallelujah. பலிபீடங்களை ஸ்தாபிடுவது, ஆமென், அசுத்தங்களை வெளிப்படுத்துவது, தைரியமாக இந்த காரியங்களை வெளிப்படுத்தி சொல்வது, உள்ளதை உள்ளதாக பேசுவது. ஆமென். ஆவியானவர் மிக தெளிவாக இந்த காரியங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒவ்வொரு பலிபீடங்களிலும் எவ்வகையான ஆவிகள் கிரியை செய்து கொண்டிருக்கிறது, அதன் பெயர், அதன் உருவம் எல்லாற்றும் ஆவியானவர் காண்பித்திருக்கிறார். So there must be a generation who speak on this boldly to the people. இதுதான் பலிபீடத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆமென். ஒரு உதாரணம், அநேக ஆடல்கள் பாடல்கள் நிறைந்த பலிபீடத்திலே, ஆமென், it is not the Holy Spirit who is receiving that. Baphomet என்று ஒரு பிசாசின் கிரியை உண்டு, ஆவி உண்டு. அதை தரிசனத்திலே தேவன் காண்பித்தார். ஒரு தரிசனத்திலே ஆடல் பாடல் நிறைந்த ஒரு பலிபீடமாக காணப்படுகிறது. அநேக லைட்ஸ் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கிறது, which the younger generation likes the most. ஆனால் அங்க அமர்ந்து பலிபீடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது தேவ ஆவியானவர் அல்ல, Baphomet. That is receiving all the praises on the songs what you sing. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல அநேக காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதெல்லாம் சீர்படுத்தப்பட வேண்டும். ஒரு பக்கம் ஜெபங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது, ஜெபதுபங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் பதில் கொடுக்கும்படியாக இந்த ஊழியங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். கடைசி கால தீர்க்கதரிசன ஊழியங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கலாத்தியரிலே பவுல் சொல்கிறார், உன்னை மயக்கினவன் யார்? ஏன்னா இந்த ஜனங்கள் ஆவியிலே ஆரம்பித்து மாம்சத்திலே அவர்கள் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். That is a situation in many ministries and places. You started well in the spirit of God, ஆனால் இப்பொழுதோ மாம்சத்தில் அது போய் கொண்டிருக்கிறது. Amen. It ultimately goes into witchcraft, rebellion. நம்ம மாம்சத்தில் ஊழியங்களை செய்கிற பொழுது you are in direct rebellion with God, and rebellion is as witchcraft. Amen. அதுதான் ஜனங்களை மயக்கி அந்த எல்லா பில்லிசின் ஆவிகளும் சபைக்குள்ளாக கிரியை செய்து கொண்டிருக்கிறது. சிம்சோன்
அவன் பலம் இழந்த பொழுது அதை இழந்ததை அறியாதவனாய் எப்பொழுதும் போல பலத்தோடு இருக்கிறேன் என்று அவன் எழும்பினான். பட் நோ, he lost it. Amen. அப்ப இந்த கடைசி கால தீர்க்கதரிசிகள் இதை தெளிவாக உணர்த்தி அதற்காக மன்றாடி செபிக்கிறது. எலியா மன்றாடி செபித்தான், அவன் மறுபடியும் செபித்தான், மழை பெய்தது. One more time. One more time. Amen. Hallelujah. அதே போல எசபேலின் கிரியைகள் வெளிப்படுத்தல மிக தெளிவாக தியத்ரா சபைக்கு கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். மயங்கி கட்டில் கிடையாக்கி வைக்கப்பட்ட அனுபவங்கள். Amen. அந்த எசபேல் எதிர்த்து நிற்பது தீர்க்கதரிசி ஊழியம். See, God has very perfectly planted all these ministries as one body of Christ. அப்ப அதுல அந்த ஊழியம் தகர்க்கப்படுமானால் பிசாசவன் முழுமையாக ஆக்கிரமித்து விடுகிறான். There is nobody to oppose. அதுதான் கடைசி கால தீர்க்கதரிசியின் வேலை. பலிபீடத்தை ஆயத்தப்படுத்துவது. பலிபீடம் ஆயத்தமானதா அக்னி இறங்கும். We ask for the fire to come down, but God clearly asking, where is my altar? நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே அக்னியை போடும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிற வேளையிலே அவன் கேட்ட ஒரு கேள்வி, where is my altar? In which altar I will put the fire? சிந்தித்து பாருங்கள். God needs an altar according to his will. எலியா ஆயத்தப்படுத்தினான். தகர்ந்து போன பலிபீடங்களை 12 கற்களால் ஒரு நிறைவு. ஆமென். ஹல்லேலூயா. அடுத்தது தீர்க்கதரிசியின் வேலை, ஜனங்களை ஒன்று சேர்த்து தேவ பலிபீடத்துக்கு கொண்டு வருவது. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தீர்க்கதரிசி மூலமும் அற்புதங்கள் அடங்கல் தேவன் செய்து காண்பித்தார். ஆமென். So it is all part of this prophetical ministry. ஒரு குறி சொல்லுகிற ஊழியமாக இது மாறிவிடக் கூடாது. நம்ம அப்போஸ்தலர் வாசிக்கிறோம், அந்த குறி சொல்லுகிற ஸ்திரீ சொன்ன காரியம் சரிதான். What she said was true, but the spirit was wrong. Discernment. முக்கியமாக அந்த end time prophetical ministryல the spirit of discernment will work. Amen. இப்போ ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லுகிறான் என்றால், is he speaking with the spirit of God or by some other spirit? அங்க செயல்பட்டது ஒரு பில்லி சுனிய ஆவி. ஆனா ஆங்கிலத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது the spirit of python. Amen. Hallelujah. Thank you Jesus. அப்போ இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் எல்லாவற்றையும் சீர்படுத்தி செம்மையாக்கி, ஆமென், மீண்டுமாக சபையை அவர் ஸ்தாபிக்க விரும்புகிறார். அங்கேதான் மகிமை வெளிப்படும். முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும். முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள், அந்த சபை முற்றிலும் ஜெயம் கொண்டு மணவாட்டியாக மாறும். அந்த மணவாட்டிக்கு தான் இயேசு வருகிறார். Not for the fallen church or the body of Christ. The body of Christ should be transformed into a bride. அதற்கு முற்றிலும் ஜெயம் எடுக்க வேண்டும். அதற்கு ஜெயம் எடுக்க வேண்டுமானால் மீண்டுமாக சபைக்குள்ளாக 5 வகை ஊழியங்கள் வர வேண்டும். கர்த்தருடைய ஆவியின் நிறைவு வர வேண்டும். வரங்கள் செயல்பட வேண்டும். அற்புதங்கள் அடையாளங்களினால் இந்த கடைசி கால ஒரு பெரிய அறுவடை நம்ம எடுக்க போகிறோம். The harvest is ready. அந்த அறுவடை எடுப்பதற்கு சபை ஊழியங்கள் எந்த அளவுக்கு ஆயத்தமாக இருக்கிறது? We are all running in different directions. இன்னும் அந்த ஒரு மனம் வரவில்லை. ஏன்னா அஸ்திபாரம் சரியில்லை, பலிபீடம் சரியில்லை. அதுதான் நாளிலே கர்த்தர் நம்மளோடு பேசி உணர்த்தி, சிம்சோன் அதை உணர்ந்தவனாய் எல்லாவற்றையும் இழந்து போய் உணர்ந்தவனாய் இப்பொழுது சபை அப்படியாக காண எல்லாவற்றையும் இழந்து போய் என்ன செய்வதென்று தெரியாமல் ஏமன் சபை போய் கொண்டிருக்கிறது. ஒருவர் பேசினா அதற்கு விரோதமாக இன்னொரு யூடியூப் போஸ்டிங். This is not the way the church operates. It operates by the fullness of the Spirit. Amen. Hallelujah. அநேக கான்ட்ரோவர்சிஸ் வந்த பொழுது அந்த தீர்க்கதரிசனங்கள் நின்று போயிற்று. This is not the way the church operates.
கர்த்தர் சொல்வாரானால் அதை செய்து காண்பிப்பார். அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியமான சந்ததியை கர்த்தர் எழுப்பும்படியானால் பேசிக் கொண்டிருக்கிறார். தெய்வ சபையே உணர்வடையுங்கள். தெய்வசபையில் விழுந்து கடந்து ஒரு விசை என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும். கண்ணை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தரே நன்றியோடு சுதரிக்கிறோம். இந்த காலவேளைக்காக நன்றியோடு சுதரிக்கிறோம். 2023 ஆண்டு 7வது மாதம் இந்த 1ஆம் தேதியிலே இந்த வார்த்தைகள் தெய்வம் சமூக பிள்ளைகள் மத்தியிலே இது பேசப்பட்டதற்காக, உரைக்கப்பட்டதற்காக சுதரிக்கிறோம். ஆவினரே பேசியிருக்கிறீர். Thank you Holy Ghost. Let thy will be done Lord. Let thy kingdom come. உம்முடைய பிள்ளைகள் உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. ஒரு விசை எங்களை நினைத்தருளும். உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளும் ஐயா. விழுந்து போனவர்கள் மீண்டுமாக எழுப்பப்படும்படியாக ஜெபிக்கிறோம். எழுப்பப்படுவார்களாக. ஒரு வைராக்கியம், ஆவிக்குரிய வைராக்கியத்தை உண்டு பண்ணுவீராக. ஒரு வைராக்கியமான கடைசி கால சந்ததி எழுப்பப்படுவதற்காக சுதரிக்கிறோம். பலிபீடங்கள் செப்பனிடப்படுவதாக. தகர்ந்து போன பலிபீடங்கள் செப்பனிடப்படுவதாக. அழைக்கப்பட்டவர்கள் உண்மையாய் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்துவீராக. ரட்சம். Let the calling and the election be confirmed Lord. ஆயத்தப்படுத்துங்க. ஒரு வல்லமையான வாலிப தீர்க்கதரிசன சந்ததி கர்த்தர் எழுப்புவீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த மாதம் முழுவதும், இந்த ஜூலை மாதம் முழுவதும் தேவ கிருபைகள் பெருகட்டும். உம்முடைய நிச்சயமான கிருபைகள், அதிசயமான கிருபைகள், மிகுந்த விசேஷித்த கிருபைகள் ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் நிரம்பி வழியட்டும் ஐயா. நிரம்பி வழிகிற மாதமாக ரட்சம். கர்த்தரை மாற்றி கொடுப்பீராக. ஆவிக்குரிய ரீதியிலே பின்வாங்கினவர்கள் மத்தியிலே கர்த்தர் உயிர்ப்பிப்பீராக. புதிய அபிஷேகத்தை கொடுப்பீராக. Let anointing be renewed Lord in Jesus name. கர்த்தருடைய 7 ஆவியானவரும் நம்முடைய பிள்ளைகள் நிரம்பி வழியும்படியாக to operate in the fullness of the Holy Ghost. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. We bless every child. We bless every ministry, every man of God. In Jesus name. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே. ஆமென். God bless you. God bless you.